வணக்கம். எலக்ட்ரானிக்ஸ் ட்ரைனிங் இன் தமிழ் சேனலில் நாம் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு தெஃப்ட் அலாரம் ஒரு சிம்பிளாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தியரிட்டிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். பாருங்கள் அடுத்த வீடியோவில். பாருங்கள், இது பஸ்ஸர் ஆல்ரெடி தெரியும். இது ஒரு ரிலே, ஜஸ்ட்டு பவர் சப்ளை. வேறு ஏதாவது கண்ணுக்கு தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கம்பி இருக்குது, ஒரு சன்னமான கம்பி இருக்குது. நகருதா? சில வீடியோவில் எவ்வளோ கிளியராக வருதுன்னு எனக்கு தெரியல. ஒரு சன்ன கம்பி இருக்குது. ஓகேவா? இப்போது படத்தில் கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டால், இப்போ பேட்டரியில் -V வந்து இந்த போலில் கொடுத்துருக்கேன். இந்த போலில் கொடுத்த ரிலே காயிலுடைய ஒரு பாயிண்ட்டுக்கு மைனஸ் கிடச்சிருச்சு. ரிலே காயில் இந்த பாயிண்ட்டுக்கு ப்ளஸ் கிடைக்கணும், பேட்டரியிலேருந்து ப்ளஸ் கிடச்சிருச்சு. இந்த ரெண்டு கிடச்சனால என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வேல் இருந்து இந்த போலுடைய பொசிஷன் இந்த வேல் இருக்குது. இப்போ நீங்கள் கனெக்ஷன் இல்லாமல் இருக்கு இல்லையா, அந்த கனெக்ஷன் அந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? அப்போது ரிலேவோட பொசிஷன் இப்படி சேஞ்ச் ஆகி இந்த பொசிஷனில் இருக்குது. இது எப்போ நார்மலுக்கு வரும் அப்படின்னு கேட்டால், எந்த இடத்துல வரும்? இதுக்கு +V கிடைக்காம போனாவோ -V கிடைக்காம போனாவோ ரிலே நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். அதாவது நார்மலி க்ளோஸ் பொசிஷனுக்கு வந்துடும். இப்போ ரிலே வந்து நார்மலி ஓப்பன் கனெக்ஷனில் இருக்குது. ஏன்னா அதுக்கு பயாஸ் பண்ணியிருக்கு. 9V உள்ளே போகிறதுனால ரிலே ஆன் ஆகிருக்கு. இப்போ ரிலேவை ஆஃப் பண்ணுன்னா பஸ்ஸருக்கு உடனே -V கிடைக்கும், பஸ்ஸர் வந்து ஒர்க் பண்ணும். இதுதான் கான்செப்ட். இந்த சன்னமான கம்பி தான் என்ன சொல்கிறேன், ஒரு ஹூக்கில், ஒரு கம்பியில். நான் படத்தில் ரொம்ப லேஸாக இருக்கும்னு காமிச்சிருக்கேன். நல்ல ஸ்ட்ராங்காக கூட இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம பேக்கை யாராவது ஃபுல் பண்ணி எடுத்தாங்கன்னா உடனே அலாரம் அடிக்கும். அதேமாதிரி யாரோ ஃபோர்ஸாக கதவை திறந்தாங்க அப்படின்னா உடனே அலாரம் அடிக்கும். இது எந்தெந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு லாங் ட்ராவலில் போகும்போது, ட்ரெயின்லேயோ பஸ்லேயோ போகும்பொழுது நம்ம லக்கேஜை பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம எந்நேரமும் ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது. பட் இந்த சர்க்யூட் இருந்துச்சுன்னா ட்ராவல் வந்து ஈஸியாக இருக்கும், நம்பகத்தன்மையாக இருக்கும். இதை எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் அப்ளிகேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எதெல்லாம் செக்யூர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாமே இது யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த அலாரம் அடிக்கும். ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த சன்ன கம்பி இருக்கு இல்லையா, கம்பியை ஒரு பிரேக் பண்ண போகிறேன். ஓகே, ஒரு கட்டர் மூலியம் பிரேக் பண்ணுறேன். பார்க்கலாமா? பாருங்கள், அவ்வளோதான். ஒரு கட் பண்ணோன்னு சர்க்யூட் வேலை செய்யுது. அதாவது பேக் ஏராக எடுத்தாங்க அப்படின்னா அந்த கம்பி பிரேக் ஆயிரும். பிரேக் ஆனோடனே ரிலே ஆஃப் ஆயிரும். ரிலே ஆஃப் ஆனோடனே உங்களுக்கு பஸ்ஸர் வந்து ஒர்க் பண்ணும். ஓகேவா? அப்போது இதுதான் ஒரு சர்க்யூட். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரக்கூடியவங்களா இருந்தால் இந்த வீடியோ பிரிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனும் அதனுடைய பக்கத்தில் இருக்கிற ஆளுங்க பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ப்ராப்பராக வந்துட்டுருக்கும். நீங்கள் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியர் மாறதுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கும். ஓகேவா? தேங்க்யூ.